திருக்குறள் அதிகாரம் 24. புகழ். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். சொல்வார் சொல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில். தனக்கு இணையில்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. தன்னில் வாழுமறிஞரை போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணும். நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. பூத உடம்பின் வறுமையை புகழுடம்பின் செல்வமாக்குவதும் பூத உடம்பின் அழிவை புகழுடம்பின் அழியா தன்மை ஆக்குவதும் பிறர்க்கு ஈந்து தாம் மெய் உணர்ந்து அவா அறுத்த வித்தகர்க்கு ஆகுமே அன்றி மற்றவர்க்கு ஆவது கடினம். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பிறர் அறியுமாறு அறிமுகமானால் புகழ் மிக்கவராய் அறிமுகம் ஆகுக. புகழ் இல்லாதவர் உலகு காண காட்சி தருவதிலும் தராமல் இருப்பதே நல்லது. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன். புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்கு காரணர் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக. வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். புகழ் என்னும் பெரும் செல்வத்தை பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் இல்லாத உடம்பை சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். தம்மீது பழியின்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே.